everyone, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆப்பிளோட நன்மைகளும் தீமைகளும் தான். An apple a day keeps doctor away அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னா நம்ம டாக்டர் கிட்டயே போக வேண்டாம். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா ஆப்பிள்ல அந்த அளவுக்கு வைட்டமின், புரோட்டீன் எல்லாமே இருக்கு. இந்த சத்து என்ன பண்ணும்னா நம்ம உடலை வலிமையா வச்சுக்க உதவுது. எந்த நோயும் நம்ம உடலை தாக்காம இருக்க பாதுகாக்குது. அதனால தான் நம்ம நோயாளிகள் எல்லாம் பார்க்க போகும்போது ஆப்பிள் வாங்கிட்டு போறோம். இந்த ஆப்பிள் உடலோட ஆரோக்கியத்தை மட்டும் பார்க்காம நம்மளோட சருமத்தை ரொம்ப அழகா வச்சுக்கவும் இது ரொம்ப பெரிதா உதவுது. சில பேருக்கு ஆப்பிள் அப்படியே சாப்பிட பிடிக்காது, அவங்க அதை ஜூஸாக போட்டு குடிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஆப்பிள் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக ஆப்பிள் எதுக்கு உதவுதுன்னா வெயிட் லாஸ் பண்ண உதவுது. அடுத்து நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. நீரிழிவு நோய், புற்றுநோய் இந்த மாதிரி ரொம்ப கொடிய நோயை கூட குணப்படுத்துறதுக்கு ஆப்பிள் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த ஆப்பிளோட இன்னொரு நன்மைன்னு பார்த்தோன்னா இதில் கியூர்சிடின் அப்படின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம மூளையில் இருக்க செல்கள் எல்லாம் அழியாமல் பாதுகாக்கிறதோட நம்மளோட நரம்பு மண்டலத்தையும் ரொம்பவே பாதுகாக்குது. அடுத்து இந்த ஆப்பிளில் இருக்க ஃபைட்டோ நியூட்ரியன்ட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணுதுன்னா நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவை சீராக வச்சுக்க உதவுது. இந்த ஆப்பிள் சாப்பிட்றதுனால நம்ம உடலில் ஆக்சிஜனை கொண்டு போகிற சில செல்கள்லாம் இருக்குது, அது எல்லாமே ரொம்ப வலிமையாகுது. நம்மளோட நுரையீரலுக்கும் சீரான ரத்த ஓட்டத்தை இது கொடுக்குது. இந்த ஆப்பிளில் இருக்க நார்ச்சத்து நம்மளோட பெருங்குடலில் புற்றுநோய் செல்கள் உருவாகிறத தடுக்குது. இந்த ஆப்பிளில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற வைட்டமின் சி இருக்குது. இந்த ஆப்பிளில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் கண்புரை நோயெலாம் ஏற்படுவதை தவிர்க்குது. இந்த ஆப்பிளில் கொலாஜன் அப்புறம் எலாஸ்டின் இருக்கிறதுனால நம்மளோட சருமத்தை ரொம்ப இளமையாக வச்சுக்க இது உதவுது. ஆப்பிள் அண்ட் ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறதுனால இதய நோய் ஏற்படுவதையும் இது தவிர்க்குது. நம்ம டெய்லி ஆப்பிள் சாப்பிட்டோன்னா நம்மளோட பற்கள்லாம் ரொம்ப மினுமினுப்பாக இருக்கும், அதோட ஆரோக்கியத்தோடவும் இருக்கும். மேலும் ஆப்பிளில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, இது நம்ம ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாடாக வச்சுக்கும். அதனால உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்கலாம் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆப்பிள் சாப்பிட்றதுனால நம்ம உடலில் இருக்க எலும்புகள் கூட ரொம்ப வலிமையாக இருக்கும். அடுத்து ஆப்பிள் சாப்பிட்றதுனால நம்மளோட ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாகும். டெய்லி 2-3 ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா அனீமியா அப்படின்ற ரத்த சோகை நோய் கூட சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இதில் இரும்பு சத்து நிறைய இருக்கிறதுனால நம்ம உடலில் ரத்தத்தோட அளவை அதிகரிக்கும். இவ்வளோ நன்மைகள் இருக்க ஆப்பிளை நம்ம கண்டிப்பாக டெய்லி ஒன்றாச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.